வேர்ஃபிள் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லி நாங்கள் பெல்ஜியம் வேர்ஃபிள் போயிருந்தோம். இந்த ஷாப்பில் 100% வெஜ்ஜில் மட்டும் ஒரு குவான்டிட்டியில் கொடுப்பாங்க. இது கரெக்டாக பெரியார் நகரில் தலப்பாக்கட்டிக்கு ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெல்ஜியம் வேர்ஃபிள் இருக்குது. ஸோ சென்னையில் நிறையா பிரான்ச்சஸ் இருக்குது. உள்ளே போனது சரியான கூட்டம். என்ன எவ்வளோ கூட்டம் அப்படின்னு கேட்கும்போது தான் தெரிஞ்சிச்சு. இன்றைக்கி இங்கே ஒரு ஆஃபர் போது எந்த வேர்ஃபிள் வாங்கினாலும் 100 ரூபாய் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் 2 வேர்ஃபிள் வாங்கியிருந்தோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா க்ரீம் சீஸ் வேர்ஃபிள், ரெண்டாவது வேர்ஃபிள் லவர்ஸ் எல்லாத்துக்குமே பிடிச்ச அந்த ட்ரிபிள் சாக்லேட் வேர்ஃபிள் அப்படிங்கிறத வாங்கியிருந்தோம். ஸோ இங்கே காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே அவங்களோட ஐடி கார்டு காமிச்சிங்கன்னா 20% டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். நீங்களும் போய் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அந்த வேர்ஃபிள் எல்லாமே ஹைஜீனிக்காக செய்கிறாங்களா அப்படிங்கிற வீடியோலாம் எடுத்ததுக்கப்புறம் நாங்கள் ஆர்டர் பண்ண ஃபஸ்ட்டு வேர்ஃபிள், அதாவது அந்த சீஸ் வேர்ஃபிள் இருக்குல்ல, அது வந்து இருந்தது. இதோட டேஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வேர்ஃபிள் பிரெட்டோட கிசாம் ஜாம் அப்ளை பண்ணால் பர்ஃபெக்டாக என்ன ஒரு டேஸ்ட் இருக்குமோ அந்த டேஸ்ட் தான் இருந்துச்சு. எனக்கு பர்சனலி பிடிக்கல. நான் வேர்ஃபிள் லவர் ஆனதுக்கு காரணமான அந்த ட்ரிபிள் சாக்லேட் வேர்ஃபிளை நான் வாங்கி சாப்பிட்டேன். ஸோ டேஸ்ட் வைஸில் வேறு லெவலில் இருந்துச்சு. ஏன்னா அந்த சாக்லேட் வேர்ஃபிள் பிரெட் எல்லாமே சேர்ந்து சூப்பராக இருக்கும். ஸோ நீங்களும் கண்டிப்பாக போய் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட்டில் வந்து